நான் உன் கூட 100 வருஷம் வாழணும். ஆக்சுவலி அதோட பேரு டங் பீட்டல்னு சொல்லலாம். டங்குனா என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ தட் இஸ் நத்திங் பட் மாட்டு சாணி. அது ஏன் அந்த மாட்டு சாணியை விட்டுட்டு போகுது, அண்ட் அது எதை நோக்கி போகுது, அண்ட் அது எதுக்காக போகுதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி அது எதை நோக்கி உருட்டிட்டு போகுதுன்னா எதை நோக்கியுமே இல்லை. அந்த பூச்சி அதோடைய எக்ஸை வந்து ஒரு மாட்டு சாணி அதோட பாட்டில் வந்து லே பண்ணிட்டு அந்த பாட்டை மட்டுமே உருட்டி கொண்டு போயிட்டு வச்சுக்குது. அண்ட் அந்த பூச்சி ஏன் அதோட முட்டையை அந்த சாணியில் போடுது அப்படின்னா, அப்போதான் அதோடைய குழந்தைங்க பிறக்கும் போதே அதுங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது எதை நோக்கி ஓடிட்டே இருக்கு அப்படின்னா, பக்கத்தில் மற்ற பீட்டில் அந்த பால்ஸை வந்து ஆக்குபை பண்ணிக்க போகுதுன்ற பயத்தில் ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்க்டில் வந்து உருட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ அது ஆக்சுவலி பார்த்தா எதை நோக்கியுமே ஓடலை. சரி, நெக்ஸ்ட்டு அதுக்கு டைரக்ஷன் எப்படி தெரியுது? இதுதான் த மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் பார்ட்டே. ஆக்சுவலி அந்த டைரக்ஷனுக்கு ஸ்டார்ஸை பார்த்து டைரக்ஷன் கண்டுபிடிச்சிக்கலாம். அண்ட் சம்டைம்ஸ் மில்கி வேவை பார்த்து அது டைரக்ஷன் கண்டுபிடிக்கலாம். சரி, இது வந்து நைட்டில். சரி, பகல் எப்படி போகுது சொல்லிட்டு நான் ரிசர்ச் பண்ணும்போது மோஸ்ட்லி சன்னோட டைரக்ஷன் வச்சு தெரிஞ்சுக்குது. அப்படி சன்னும் இல்லை, க்ளவுடியாக இருக்குன்னா க்ளவுட்ஸில் வந்து லைட் பேட்டர்ன் இருக்குது. அந்த லைட் பேட்டர்ன் வந்து ஹியூமனோட ஹைஸுக்கு கூட விசிபிளாக இருக்காது, பட் அந்த சின்ன பூச்சிக்கு வந்து விசிபிளாக இருக்குது. அப்புறம் த மோஸ்ட் கிரேசி ஃபேக்ட் ஒன்று சொல்கிறேன். அந்த பூச்சி அதோட பாடி வெயிட்டை விட 1000 டைம்ஸ் அதால் புல் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பேரிசன் சொல்கிறேன். ஹியூமன் வச்சுக்கோங்களேன், ஒரு ஆவரேஜாக ஒரு ஸ்ட்ராங்கான ஹியூமன் ஒரு 80 kg வெயிட் இருக்காங்க வச்சுக்கோங்க. 80 × 1000னா 80,000 kilograms ஒரு வெயிட்டை புல் பண்ணுறதுக்கு ஈக்குவல். தட்ஸ் கிரேசியில். பட் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் நமக்கு மைண்டுக்கு வருது. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு மாஸ்டர் மைண்ட் ஒன்று இருந்தே ஆகணும். ஸோ உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye.